ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு உமன்ஸ் கஃபே. இன்றைக்கி வந்து ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஒரே ஒரு பொருள் தான் வாங்கியிருக்கேன். அந்த ஒரு பொருளை தான் அன்பாக்சிங் பண்ணி அதோட டீட்டெயில்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். என்ன பார்த்தீங்கன்னா, பாக்ஸை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் இல்லையா, ஃப்ரிட்ஜ் தான் வந்து வாங்கியிருக்கோம். ஸோ பழைய ஃப்ரிட்ஜ் வந்து கொஞ்சம் ரிப்பேராக இருக்குது. அடிக்கடி ரிப்பேர் பண்ணிகிட்டே இருக்கிற மாதிரி இருந்தது. அதனால் வந்து வேறு ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்கலாம் அப்படிங்கிற ஹஸ்பண்ட் சொல்லியிருந்தாங்க. சரி, ஓகே சொல்லிட்டு நானுமே வந்து வாங்கலான்ட்டு முடிவு பண்ணிட்டோம். ஸோ புதுசாக ஏதாவது வாங்கி தர சொன்னால் ஒய்ஃபெல்லாம் வேண்டாம் நான் சொல்லுவாங்க. ஸோ அதனால் வந்து வாங்கியாச்சு. இந்த ஃப்ரிட்ஜ் வந்து பார்த்திங்கன்னா சாம்சங் பிராண்டோட தான். ஸோ ரொம்ப ரொம்ப அழகான ஒரு ஃப்ரிட்ஜ் தான் இது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஹஸ்பண்ட் வந்து வாங்கி கொடுத்தாங்க. இந்த ஃப்ரிட்ஜ் தான் வந்து இப்போ நான் வாங்கியிருக்கேன். ஸோ கிரே கலரில் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜ் தான். ஸோ இதுக்கு முன்னாடியுமே வந்து நான் சிங்கிள் டோர் தான் வந்து வச்சு யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 16 இயர்ஸ் தான் வந்து வச்சுருந்தோம். அது வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி ரிப்பேர் ஆகிட்டே இருந்தது. அப்புறமா ஃப்ரீசரில் வர ஹஸ்பண்ட் வந்து நைஃப் வச்சு குத்திட்டாங்க. ஸோ அப்போ வந்து ஒரு ரிப்பேர் ஆகி அதுக்கப்புறமா வந்து வயசாகிடுச்சு அப்படிங்கிறதுனால அது வந்து நிறைய தொல்லை கொடுத்துட்டே இருந்தது. நிறைய ஐஸ் ஆகிட்டே இருந்தது ஃப்ரீசர்லாம். ஸோ ரொம்ப வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு வந்து டைம் எடுக்கிற மாதிரி இருந்ததுனால சரி வேறு வாங்கிக்கலாம் வேறு ஃப்ரிட்ஜ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசித்தோம். ஸோ இதுவுமே வந்து சிங்கிள் டோரே வந்து வாங்கிட்டோம். ஏன்னா எங்களுக்கு இதுவே வந்து போதுமானதாக இருக்குது. நிறைய வந்து ஸ்டோர் பண்ண மாட்டேன் நான் ஃப்ரிட்ஜுக்குள்ளெல்லாம். அப்படிங்கிறதுனால எனக்கு சிங்கிள் டோரே வந்து போதும் அப்படின்னு நான் வந்து டிசைட் பண்ணிட்டேன். ஸோ இதோட கலர் எல்லாமே வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. முதல்ல வந்து நாங்கள் ஆன்லைனில் தான் வந்து ஆர்டர் போட்டிருந்தோம் ஃப்ளிப்கார்ட்டில். ஸோ அது வந்து அட்ரஸ் வந்து சேஞ்ச் ஆகி அதுக்கப்புறம் எக்ஸ்சேஞ்ச் வந்து போட்டிருந்தோமா. ஸோ அது வந்து கொஞ்சம் வந்து குளறுபடி ஆகிடுச்சு. அதனால் வந்து கேன்சல் பண்ணி ரீஃபண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ நாங்கள் ஆன்லைனில் பார்த்துருந்த அதே பிராண்ட், அதுக்கப்புறம் அதே கலர், அதே டிசைன் வந்து பார்த்திங்கன்னா சத்யாவில் வந்து அவைலபிளாக இருந்தது. ஸோ மோஸ்ட்லி நாங்கள் வந்து எல்லாமே சத்யாவில் தான் வந்து வாங்குவோமே. ஃபஸ்ட் டைம் வந்து ஃப்ரிட்ஜ் வந்து நாங்கள் போட்டோம் ஆன்லைனில், சரி பார்க்கலான்ட்டு. பட் ஆஸ் யூஷுவல் நாங்கள் வந்து சத்யாவிலே வந்து வாங்குற மாதிரி ஆகிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் டேவே வந்து டெலிவரி வந்து கொடுத்துட்டாங்க. டெலிவரி கொடுத்ததுக்கப்புறமா வந்து அன்பாக்ஸ் பண்ணாதீங்க. ஒரு 3 to 4 ஹவர்ஸ் ஆகட்டும். ஏன்னா நிறைய வந்து ஷேக் ஆகி வரும் ரோட்லலாம் வரும்போது. அதுக்கப்புறம் கேஸ் எல்லாம் வந்து அப்படி இப்படி இருக்கும். கொஞ்சம் வந்து செட்டில் ஆகட்டும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ மார்னிங் வந்து டெலிவரி ஆச்சு. நாங்கள் ஈவினிங் தான் வந்து அன்பாக்சிங் பண்ணோமே. ரொம்ப வந்து நல்லா இருந்தது. சேஃபாக வந்து பேக் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, ஃபஸ்ட் டைம் வந்து யூஸ் பண்ணும்போது வார்ம் வாட்டரில் வந்து பேக்கிங் சோடா போட்டு நல்லா வந்து தொடச்சி விட சொன்னாங்க. ஸோ அதே மாதிரி வந்து தொடச்சி எல்லாமே வந்து க்ளீன் பண்ணி தான் வந்து யூஸ் பண்ணியிருந்தோம். ஸோ 10 இயர்ஸ் வந்து வாரண்ட்டி ஏதோ கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் 5 ஸ்டார் ரேட்டிங் இருக்க ஃப்ரிட்ஜ் தான் வந்து வாங்கியிருந்தோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து நல்லா இருந்துச்சு. நீட்டாக இருந்தது பார்க்குறதுக்கு. ஆனியன் ட்ரேலாம் வந்து கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் மில்க் ட்ரே, அதுக்கப்புறம் ஒரு 2 ரோ இருக்க மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் எக்குக்கு தனியாக ட்ரே எல்லாமே வந்து உள்ளவே இருக்குது. ஸோ நம்ம வந்து ஒரு சின்ன ஃபேமிலிக்கு வந்து இதுவே வந்து போதுமானது. ஸோ பட்ஜெட்டும் நமக்குள்ளே இருக்கணும் இல்லையா. ஸோ அதுக்காக தான் வந்து இது வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் எப்பவும் போல் ஒரு குட்டி வந்து பூஜை போட்டாச்சு. ஸோ ரஃபேல்கே வந்து பூஜை போடுறாங்க, நம்ம ஃப்ரிட்ஜுக்கு போடக்கூடாதா. ஸோ அதனால் ஒரு குட்டியாக வந்து ஒரு பூஜை பண்ணி அவங்க கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் ஃபாலோ பண்ணி தான் வந்து இந்த ஃப்ரிட்ஜை வந்து ஆன் பண்ணுமே. இப்போ வந்து எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வந்து ஆர்கனைஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நல்லாயிருக்கு இந்த ஃப்ரிட்ஜு. இதோட ப்ரைஸும் வந்து நான் மென்ஷன் பண்ணிவிட்டேன்னு நினைக்கிறேன். அரௌண்ட் வந்து 19,000 கிட்ட வந்துருந்துச்சு. ஸோ இதுவுமே வந்து ஃப்ளிப்கார்ட்லேயுமே அவைலபிள் இருக்குது. இதே பிராண்டு, இதே டிசைனில். அதில் வந்து கொஞ்சம் ப்ரைஸ் வந்து கம்மியாக இருக்கும். ஸோ நீங்கள் பழைய ஃப்ரிட்ஜ் வந்து எக்ஸ்சேஞ்ச் போட்டு வாங்குறதா இருந்தாலுமே இன்னுமே வந்து நம்ம கொஞ்சம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வந்து வாங்கிக்கலாம். வேணும்னா வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.